ஹாய், இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது அடிப்படை ஆங்கிலம். ஒரு ஆங்கிலம் தெரியாத ஆட்கள் பேசிக்காக அடிப்படையிலேருந்து எப்படி ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி பார்ப்போம். அந்த வகையில் எங்களோட சேனலோட பேர் இங்கிலீஷ் விங்கிலிஷ். வெல்கம் டு இங்கிலீஷ் விங்கிலிஷ். இன்றைக்கி நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணணும், அப்புறம் லைக் பண்ணணும். ஏன்னா இதுதான் எங்களோட முதலாவது வீடியோ. பேசிக் அப்படின்னு சொன்னால் அடிப்படை. பேசிக்னு சொன்னால் அடிப்படை. அப்போ எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியணும் என்றால், நாங்கள் அதை கதைக்கணும் என்றால், வாசிக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு இங்கிலீஷில் இருக்கிற லெட்டர்ஸ் தெரியும். உங்களுக்கு ஏலேருந்து ஜட் மட்டும் இங்கிலீஷில் மொத்தம் 26 எழுத்து இருக்குதுன்னு சொல்லி தெரியும்னு நான் நினைக்கிறேன். தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் எங்களோட தமிழில் எத்தனை எழுத்து இருக்குது? 247 எழுத்து. இப்போ 247 இருக்கிற எங்களோட தமிழ் மொழியை போல இவர் 26 எழுத்து இருக்கிறார். அவ்வளவு 246 எழுத்து சத்தத்தையும் எங்களோட 26 எழுத்தும் கொண்டு வரும்போது எங்களுக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் எல்லாரும் இங்கிலீஷ் என்றோன்னா ஐயோ ஒன்று பார்க்குறோம். அது இல்லாமல் எப்படி இந்த 26 எழுத்தும் நிறைய சத்தங்களை உள்ளடக்கி வருகுதுன்னு சொல்லி பார்த்து முதல்ல நாங்கள் வாசிக்க பண்ணுறோம். அதுதான் எங்களோட பாடம். சரி, நாங்கள் பாடத்துக்கு போகலாம். எப்படி தமிழில் உயிரெழுத்து அப்படிங்கிறது இருக்குதோ அதே போல் இங்கிலீஷ்லேயும் உயிரெழுத்துக்கள் இருக்கு. ஆக அடிப்படையானது எங்களுக்கு உயிர். அதை நாங்கள் இங்கிலீஷில் வவல்ஸ் என்று சொல்லுவோம். தமிழில் 12 உயிரெழுத்து, இங்கே 5 வவல்ஸ் தான் இருக்கு. ஏ, இ, ஐ, ஓ, யு. இந்த 5 எழுத்துக்கள் தான் இருக்குது. அந்த வவல்ஸ் லெட்டர்ஸுக்கு சத்தங்கள் எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதலாவது எழுத்து ஏ. ஏக்கு அநேகமாக சத்தம் வருகிறது. அ என்ற சத்தம் இல்லை. இது எங்களோட தமிழில் இருக்கிறது தான் அ என்ற சத்தம். எங்களோட சகோதர மொழியான சிங்களத்தில் ஏ ஏ என்ற சத்தம் இருக்குது. அந்த சத்தம்தான் இங்கே நாங்கள் ஏக்கு சொல்ல போகிறோம். எங்களுடைய பாம்பு லானா அதை நாங்கள் எப்படி இல்லை என்று சொல்லும்போது கீழ் பல்லில் நாக்கு முட்டுதோ அதே மாதிரி ஆனா சொல்லும்போது கீழே நாக்கு முட்டை போடும். ஏ ஏ. அதுதான் இந்த ஏக்குரிய முதலாவது சத்தம். இன்னொரு சத்தம் இருக்குது. ஆ. என்ன சத்தம்? ஆ. அது எங்களுடைய தமிழ் உயிரெழுத்து சத்தம் ஆ. அதே ஈக்கு எ. எங்களுடைய தமிழ் உயிரெழுத்து சத்தம் எ. இன்னொரு சத்தம் இருக்குது இ. இ. அடுத்தது ஐ. ஐக்கு இ இ என்ற சத்தம் இருக்குது. ஐ என்ற சத்தமும் இருக்குது. என்ன சத்தம்? இ ஐ. 2 சத்தங்கள். அடுத்த எழுத்து ஓ. அதுக்கு ஓ என்ற சத்தம் இருக்குது. அடுத்த எழுத்து ஜூ. ஜூக்குரிய சத்தம் அ. எங்களோட தமிழ் அ சத்தம். என்ன சத்தம்? அ. இன்னொரு சத்தம் உ. உ. இன்னொரு சத்தம் இருக்குது ஜூ. என்ன சத்தம்? ஜூ. ஆகவே இன்றைய அடிப்படையில் நாங்கள் என்ன படித்தோம்? உயிரெழுத்து சத்தங்கள். நாங்கள் படித்தவை உயிர் எழுத்து சத்தங்கள், சவுண்ட்ஸ். நாங்கள் படித்தது சவுண்ட்ஸ், சத்தங்கள். வவல்ஸ் உயிரெழுத்துக்கள், வவல்ஸ் லெட்டர்.
அவருக்குரிய சத்தம் சவுண்ட்ஸ் தான் நாங்கள் படிச்சுட்டாங்க. ஏ ஏ. இன்னொரு சத்தம் இருக்கு. ஆ இ எ என்ற சத்தம், இ என்ற சத்தம், ஐ இ என்ற சத்தம், ஐ என்ற சத்தம், ஒ ஒ என்ற சத்தம், ஜு அ என்ற சத்தம், உ யு என்ற சத்தம். இந்த சத்தங்களை நீங்கள் நினைவில் வச்சுங்க. அடுத்த வீடியோவில் இந்த சத்தத்தை வச்சுக்கொள்ளு நாங்கள் எப்படி வாசிக்க போகிறோம்னு சொல்லி தேங்க்யூ, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காதீங்க. இங்கிலீஷ் விங்கிலீஷை ஒவ்வொரு நாளும் பாருங்கள்.